உங்களை சுத்தி வந்து நிறைய பாசிட்டிவான பெண்கள் உங்க லைஃப்ல வந்து தினந்தோறும் இருந்துட்டே இருக்காங்கல்ல. அம்மா சொன்னவங்க தங்கச்சி கிளம்பி நீங்க இந்த வண்டியிலே வந்துருங்க அப்படின்ட்டு. யாரு நீ சொல்லு, யாரு சொல்லு. யாருக்கும் இன்ட்ரோலாம் கொடுக்கல. எங்கேருந்தா? அங்கேருந்தா? எங்கேருந்து? இந்த டனல்ல இருந்து வரது அந்த டனல் வரது 26 வருஷமா பண்றவன் நான். என்கிட்ட எங்க அந்த மாதிரி நீங்க என்ன ரொம்ப அப்படி ஆசைப்பட்டு நாங்க சில பர்சனாலிட்டிஸோட பிக்சர் போட போறோம். உங்களுக்கு தோன்ற கேள்வி கேட்க போறீங்க. அப்போ சொல்லிடலாம், படையப்பா 2ல நீலாம்பரி 2வா நம்ம இருக்க கூடாதா? சரி, அதுக்கு ஒரு ஆடிஷன். என்ன படையப்பா, வயசாக வயசாக உன் ஸ்டைலும் அழகும் கூடிக்கிட்டே போகுது. உன் நீலாம்பரியா நான் எப்போ மாற போறேன்? இந்த ஜென்ரேஷனால நான் இந்த கேள்வியை கேட்பேன். வாஸ் நீலாம்பரி கம்ப்ளீட்லி ராங்? தட் இஸ் மை ஒன்லி கொஸ்டின். ஒருத்தர் அவ்வளோ நேசிக்கிறது தப்பு இல்லைல்ல, அவ்வளோ சைக்கோ ஆகிறதும் தப்பு இல்லைல்ல. அவரு ஒரு பக்கம் ஸ்மார்ட்டா, எங்க அக்கா ஒரு பக்கம் அப்படியே கியூட்டா. அஜித் சார் ப்ளீஸ் கிவ் மீ அன் ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த இன்டர்வியூ வேணா நீங்கள் F1 ரேசிங் பண்ணிட்டு இருக்கிற டைமில் கூட பக்கத்தில் உட்காந்து கூட நானும் ஹெல்மெட் போட்டுட்டு கொஸ்டின் டு கொஸ்டின் கூட நம்ம கேட்டுக்கலாம். உங்களோட ஜாலியாக ட்ரைவ் பண்ணிக்கிட்டே நான் வரேன். சமீப காலத்தில் நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் அபவுட் த ரிலேஷன்ஷிப். இதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்னு யாரும் கிளாரிஃபை பண்ணுற ஒரு முயற்சி எடுக்கவே இல்லை. அவ்வளோ ஸ்பெகுலேஷன், அவ்வளோ அப்யூஸ், அவ்வளோ விஷயங்கள் நடுவில் கூட தேங்க்யூ ஃபார் நாட் ரெஸ்பாண்டிங். ஏன்னா நம்மளை பற்றி பேசுகிறவங்க 1000 பேர் இருக்கலாம், ஆனால் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கும்போது இட் இஸ் ஜஸ்ட் அ பார்க்கிங் டாக் அப்படின்றதுக்கு நீங்கள் பதில் சொன்னதுக்கு பெரிய நன்றின்னு தான் சொல்லுவேன். அர்ச்சனா அக்கா அது கேட்டுட்டாங்க. நான் கேட்டுட்டேன் ஆல்ரெடி. பாஸ் பண்ணலாம். India Glitz presents Glitz Queen Awards 2026. Title sponsor GT Holidays, South India's #1 travel brand. Anuj Styles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ். Supported by Arabian Seafood Restaurant, where taste meets elegance. Presta Women's Innerwear, அனைத்திலும் பெஸ்டா. Presta Innerwears, leggings and nighties. Raga.com. Powered by Jaychandran. குறைந்த விலையில் நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடம். Hi-Fi Housing and Properties. தேடுறத விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Hospitality partner Hotel Park Elansa, சென்னை. எப்பாவது யோசிச்சிருக்கீங்களா, இவ்வளோ 2 பேர்கிட்ட இருந்தும் ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கு, எப்படி உங்க லைஃப் அதை ஷேப் அப் பண்ணியிருக்கு நீங்க நினைக்கிறீங்க? எப்படி ஒரு நல்ல கொஸ்டின். இப்போ கேளு, நான் நோ சொன்னேன்னா ஃபர்ஸ்ட் அவள் யார்கிட்ட போவான்னு கேளு. ஒரு உமனோட லைஃப்பில் ஒரு ஸ்ட்ராங் உமனோட ஐடென்டிட்டி இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த ஜென்ரேஷன் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இட் இஸ் வெரி ஈஸி ஃபார் 100 men, not all men, but most men to come and bash a woman and say, you're not doing this right, you're morally incorrect. But when you have 2 such strong women who have always gone against societal rules and stereotypes, I have nothing to fear. Like நான் கவலைப்படுறதே இல்லை, நான் கொஞ்சம் கூட கவலைப்படுறதில்லை நான் பண்ணுற விஷயத்துல. ஏன்னா எவ்வளோ இவங்களாம் 2000s எவ்வளோ பார்த்துட்டு இருக்காங்க. 2025 was so much more progressive than what we were 25 years ago. இவங்களே அவ்வளோ லோலாய்த்தனம் பண்ணிட்டு இப்போ நான் என்ன வேணா பண்ணலான்னு அது ஒரு நல்ல விஷயம். You know what I'm saying? Told us low light. Thank you. In a good way guys, in a good way. பெத்த தாயையும் சித்தியையும் கரெக்டான வார்த்தையில சொல்லியாச்சு. ரொம்ப பெருமையா இருக்கு. It's not a bad word. No, it's not a bad word. I'm saying you guys have been so rowdy basically. It's a very kind word. No, I'm just saying it's not a bad word. லோலாய்த்தனமா. Oh guys, நான் தப்பா சொல்லல, நான் ஜெனுவனா சொல்றேன். அவ்வளோ ரவுடியா இருந்திருக்காங்க that I don't need to fear anything. Trying to say எனக்கு என்ன வாயனா கொடுத்து அவளை திருப்பி வாங்கிட போறாங்க அப்படின்னு. சாரி மேடம், ஆக்சுவலி அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? புரிஞ்சுது. லோலா is equal to rowdy. Yeah, that's not what like I meant. இல்ல இன்னும் கொஞ்சம் டிஃபைன்டா சொன்னா பிரேக்கிங் பேரியர்ஸ் அப்படி சொல்லலாமா? நீங்க அதை எவ்வளவு ரிஃபைன் பண்ணாலுமே அந்த வார்த்தை இப்ப எப்படி கட் பண்ணிருங்க. அததான் இப்ப ரோமாவே போடுவாங்க. இப்போ இந்த பேரண்ட்ஸ்லாம் அப்ரிங்கிங் எல்லாம் இதெல்லாம் என் குழந்தைகிட்ட இருக்கணும், இதெல்லாம் என் குழந்தைகிட்ட இருக்க கூடாது, அது மாதிரிலாம் அப்ரிங்கிங் கிளாஸ்க்குலாம் அப்படி போறாங்களா? அந்த மாதிரி அர்ச்சனாக்கா நீங்க என்ன பண்ணீங்க? அப்ரிங்கிங் கிளாஸ்லாம் இப்போ கூட நான் சொல்லுவேன், there's a thin line between gentle parenting and ஒரு கைடட் பேரண்டிங். அது கண்டிப்பாக இருக்கணும். ஜென்டில் பேரண்டிங்ன்றதுனால நம்ம குழந்தைய கண்டிக்காமல் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ ராசா அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த லைனை நிறைய பேர் அந்த லைனை புரியாமல் நிறைய பேர் இப்போ பாருங்க, அதான் நம்ம ஜென்டில் பேரண்டிங் அந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் கொடுக்குறோம். நீங்கள் என்ன கிளாஸ்லாம் போனீங்களா இல்லையா? இல்லை, நான் அப்போ ஷூட்டிங்கில் இருந்தேன்.
இளமை புதுமை பண்ணிட்டு அவளே வளர்ந்துட்டா. சரி, இப்போ வந்து சின்ஸ் தட் 3 ஆங்கர்ஸ் வந்து இருக்கிறதுனால யாரு பெஸ்ட்? நோ 1 2 3 நான் வேணா விட்டுட்டுமா ஆங்கரிங்க? இல்ல இதுல யார் ஆங்கர்னு ஒத்துக்கிறதுக்காக நீங்க ஆங்கரிங் விடுறேன்ற முடிவுக்கு வந்தீங்க? ஆமா, இங்க இருக்கிற 2 ரியல் ஆங்கர்ஸ் நீங்க 2 பேரும் மட்டும்தான். இல்ல அப்படி நம்ம 3 பேர் ஆங்கர்ஸா இருக்கீங்க. இப்போ போட்டி போட்டு பார்க்க போறோம் யார் வந்து ஒரு பெஸ்ட் ஆங்கர். உண்மை இன்னைக்கு தெரிஞ்சு போமே. ஸோ இப்போ வந்து நாங்க சில பர்சனாலிட்டிஸோட பிக்சர் போட போறோம். 3 பேரும் உங்களுக்கு தோன்ற கேள்வி கேட்க போறீங்க. அது வந்து எப்படி வைரல் கொஸ்டின், தம்ப்நெயில் கொஸ்டின் எப்படி வேணா இருக்கலாம். நாங்க வந்து டிசைன் பண்ணுவோம். வேணும்ட்டு கான்ட்ரோவர்சி கிரியேட் பண்ண ட்ரை பண்றீங்க. லெட்ஸ் கோ. ஓகே, ஃபர்ஸ்ட் பிக்சர். ஸோ முதல் கேள்வி அர்ச்சனாக்கா ரெடி ஆயிட்டாங்க. அதை போட்டு யார் முதல் கேள்வி கேட்க போறது? நீங்க பாலிடிக்ஸ்ல இப்போ இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். பட் ஒரு ஃபேன் கேர்லா நான் கேட்குறேன், படத்துலயும் நடிக்கலாம்ல, எதுக்கு நீங்க எங்க அக்காவோட கேள்வி எப்படிப்பட்ட ஒரு கேள்வி? நீங்க படத்துலயும் நடிச்சீங்கன்னா ஒரு ஃபேன் கேர்லாவும் நான் ஹாப்பியா இருப்பேன், ஒரு சிட்டிசனாவும் நான் ஜாலியா இருப்பேன்ல. 2 in 1 ரெண்டு ஹாப்பினஸ் ஏன் எங்களுக்கு கொடுக்க கூடாது? ஆமா, அண்ட் உங்களுக்கு நீங்க ஹீரோ 24 hours உங்களுக்கு வந்து எல்லாமே பண்றதுக்கு பத்தும். ஸோ நீங்க வந்து பண்ணலாம்ல. ஸோ தளபதி திருப்பி நடிப்பாரா அப்படின்ற ஒரு தம்ப்நெயில் அக்கா கேட்டிருக்காங்க. சரி, இதுக்கு பீட் பண்ற மாதிரி கொஸ்டின் வருமான்னு தெரியல. இருந்தாலும் நீங்க முதலமைச்சர் ஆன உடனே கையெழுத்து போடக்கூடிய முதல் விஷயம் எதுவாக இருக்கும்? ஆங்கர்னு ப்ரூவ் பண்ணிடுறாங்க இவங்க கரெக்டா. எப்பவுமே இல்ல, ஒரு வாய்ப்பு இருக்குமா? டு லீவ் such a big legacy and to step into politics is not an easy thing. அது அவர் சொன்னார், அவரோட ஆடியோ லான்ச்லேயும் சொன்னார் தட் இவ்வளோ பெரிய ஒரு என்னோட கரியரோட உச்சத்தை விட்டு நான் உங்களுக்காக இறங்குறேன்னு. அதுக்கான தைரியம் உங்களுக்கு எப்படி? தைரியம்னா லைக் ஜெனூனா தி அமௌண்ட் ஆஃப் மென்டல் ஸ்ட்ரென்த் இட் டேக்ஸ். How did you gather that? How did you take such a difficult decision? சூப்பர். ஓகே, 3 கேள்வி வந்துருச்சு. இதுல வந்து நான் வந்து ஒரு ஜட்ஜா வந்து யோசிச்சு முடிவெடுத்து கொடுக்க போற அந்த ஒரு ஆள் வந்து ஜாரா. வாவ். வாங்க அடுத்த கேள்விக்கு போவோம். ஓகே, அடுத்து இது நான் கேட்கணும்னு நினைச்சது எல்லாமே கேட்டுட்டேனே. ஐ ஹேவ் நதிங் மோர் டு ஆஸ்க். அப்ப ஒரு ஆங்கரா ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு உங்களை இந்த ஒரு தடவை கட்டி பிடிச்சிக்கலாமா? இது போன தடவை அந்த பாப்பா சொல்லுச்சு. ஏன்னா அவர்கிட்ட நான் கேட்க வேண்டியது எல்லாத்தையுமே கேட்டுட்டேன் அவர்கிட்ட. அது வந்து 2.0 இப்ப ஜெயிலர் 2 வந்துருச்சு. அப்ப சொல்லிடலாம் படையப்பா 2ல நீலாம்பரி ரோல் எனக்கு தெரியுங்களா? அந்த மாதிரி 2 நம்ம இருக்க கூடாதா அப்படின்னு கேக்குறீங்க. சரி, அதுக்கு ஒரு ஆடிஷன். எதுக்கு? ஒரு டயலாக் ஒன்னு பேசி காட்டுங்க. என்ன படையப்பா, வயசாக உன் ஸ்டைலும் அழகும் கூடிக்கிட்டே போகுது. உன் நீலாம்பரியா நான் எப்போ மாற போகிறேன்? ஐ லவ் யூ. ஓகே, அடுத்த கேள்வி யார் உங்க 2 பேர்ல? எந்த ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா அவரோட ஆன்சர் க்யூட்டாக இருக்குன்றதுக்காக தான் நான் இந்த கொஸ்டின் கேட்பேன். உங்களுக்கு வயசே ஆகாதா? அப்படி சிரிச்சுறாரு நினைக்கிறேன். அந்த சிரிப்புக்காகவே நான் இந்த கொஸ்டின் கேட்பேன். ஓகே, இப்போ என் தலைவி ஆல்ரெடி ஒரு பாயிண்ட்ல லீடிங்ல இருக்கா. அம்மாவோட கொஸ்டினுக்கு ஐ மீன் வித் கேரக்டர் நீலாம்பரியோட ரிலேஷன் தான். அது கொஞ்சம் டீப்பான கேள்வி. பிகாஸ் நான் வந்து இந்த ஜென்ரேஷனால நான் இந்த கேள்வியை கேட்பேன். வாஸ் நீலாம்பரி கம்ப்ளீட்லி ராங்? தட் இஸ் மை ஒன்லி கொஸ்டின். Or was she wrong in your perspective? I'm asking the character of Padayappa, not Rajini sir. I'm asking the character. Was Neelambari completely wrong? ஒருத்தர் அவ்வளோ நேசிக்கிற தப்பு இல்லைல்ல, அவ்வளோ சைக்கோ ஆகிறதும் தப்பு இல்லைல்ல. குட்டி நீலாம்பரி வச்சுக்கிட்டு முடியல. தேங்க்யூ. நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு பணிவா ஒருத்தங்க வேணுமா, இல்லை ஓப்பனாக உங்களை லவ் பண்ணுறவங்க ஒருத்தங்க வேணுமா? அவ்வளோதான் என்னோட கேள்வி. அவ்வளோ ஓப்பனாக எனக்கு நீ தான் வேணும்னு சொல்கிற ஒருத்தையே எதுக்கு வேணான்னு நீங்கள் சொல்வீங்க? அவர் யாரை லவ் பண்ணுறாங்க? நீ தான் வேணும் எனக்குன்னு அவங்க அது வேணான்னு சொல்கிறதுக்கு ஒரு விதம் இருக்குது. ஷீ குட் ஹவ் அக்செப்டட் தி ரிஜெக்ஷன், பட் சொல்கிறதுக்கு ஒரு விதம் இருக்குது. கரெக்ட். கேரக்டர் கொஞ்சம் அழகாக சொல்லியிருக்கலாம். ப்ளஸ் இட்ஸ் நாட் ராங் டு பி அ ஸ்ட்ராங் உமன், which is why I love Ramya Krishnan ma'am's character in the film. கேஸுக்கு மேல கேஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. ஓகே, அதாவது ஒரு சேலஞ்சுன்னு ஒன்று கொடுத்தா அதை கரெக்டாக எடுத்துக்கணும். உங்கள் சிஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு பொறுப்புன்னு ஒன்றுமே இல்லை. பாருங்களேன், என்ன சொல்கிறேன், எங்கள் அம்மா எப்போவுமே கற்றுக் கொடுத்தது வர்றவங்களே வளர்த்து விடணும் அப்படின்றது. அம்மா நாங்கள் அதனால் வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்த ஃபோட்டோ. அதனால் இந்த பாயிண்ட்டும் தலைவிக்கு தான் போகுது. அது லீடிங்கில் போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு
பாத்தீங்களா பாயிண்ட் லீடிங்னது எப்படி மோட்டிவேஷன். உங்களை ஒரே ஒரு தடவை தலைன்னு கூப்பிட்டுக்கலாமான்னு கேட்பேங்க. தட்ஸ் மை ஒன்லி ரிஜெக்டட் ஆங்கராவே. தட்ஸ் தி ஒன்லி क्वेश्चन ஐ வுட் ஆஸ்க். ஓகே அப்படி கூப்பிட்டுக்கலாம். வந்து போட்டோவே எப்படி செமையா இருக்குல்ல இல்ல அவரு ஒரு பக்கம் ஸ்மார்ட்டா, எங்க அக்கா ஒரு பக்கம் அப்படியே கியூட்டா. எனக்கு அவர் வந்து இது ஏதாவது என்னைக்காவது நிஜமாகுங்க தான் என் ஆசை. ஏன்னா இட்ஸ் நாட் ஹேப்பன். இப்போ ரீசன்ட் சான்சஸ் இருக்குங்க. நிறைய பாலிவுட் சைடில் தான் இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காரு அவர். நம்ம சவுத் இந்தியன் சைடில் தமிழ் சைடில் இன்டர்வியூஸ் கொடுக்கல. சமீபத்தில் கூட ரிப்போர்ட்டருக்கு ஒன்று கொடுத்தாரு. நிறைய என்டிடிவிக்கெலாம் கொடுக்குறாங்க. பட் இங்கேயும் நம்ம நிறைய ஜேர்னலிஸ்ட் இருக்கு. நாங்கள் இடக்கு முடக்கா கான்ட்ரவர்ஷியலாலாம் கேள்விகள் கேட்க மாட்டோம். We just want to do a great interview with you. Please அதற்கான அவங்க ரெட் சாரி கூட போட்டுக்கலாம், மைக் வச்சிட்டு கூட இருக்கலாம். அவங்க உங்களை இன்டர்வியூ பண்ணா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். அஜித் சார் ப்ளீஸ் கிவ் மீ an opportunity. எனக்கு வந்து நிஜமாக சொல்கிறேன், எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த இன்டர்வியூ வேணால் நீங்கள் F1 ரேசிங் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் கூட பக்கத்தில் உட்காந்து கூட நானும் ஹெல்மெட் போட்டுட்டு கொஸ்டின் டு கொஸ்டின் கூட நம்ம கேட்டுக்கலாம். உங்களோட ஜாலியாக ட்ரைவ் பண்ணிக்கிட்டே நான் வரேன். எனி டைம் ப்ளீஸ் லெட் மீ நோ ஐ அம் அவைலபிள். அக்கா அப்படி 2 in 1 போட்டாங்க. ஒரு ரவுண்டு கூட்டு போறீங்களா அந்த மாதிரி அந்த மாதிரி. அந்த ரேசிங் ஒரு ரவுண்ட் ஆடி அந்த ரவுண்டில் போயிட்டு திரும்பி வருவோமானே தெரியாது. ரவுண்டு போயிட்டு வரீங்களாமா அனிகா? சிம்பிள் தான்டா. how are you so grounded and humble all the time? இல்லை எப்போ பார்த்தாலுமே அப்படி தான் இருக்கார். ஒரு he doesn't have an air of arrogance or anything. It's amazing. அந்த மாதிரி ஒரு ஹியூமன் பீயிங் சான்ஸே இல்லை. அர்ச்சனாக்காக இந்த பாயிண்ட் கொடுத்துடலாம். முறைச்சால நான் பார்த்தேன். எப்படிலாம் பாயிண்ட் வாங்க வேண்டியதாக இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின். இது ஆல்ரெடி நடந்துடுச்சு. ஆமாம். நயன் மேம் என்ன கேட்பேன், வாட்ல ஐ ஆஸ்க் நயன், பீயிங் ஸ்ட்ராங் அது கம்ஸ் வித் அ லாட் ஆஃப் அதர் டேக்ஸ். ஸ்ட்ராங்கை தாண்டி ரொம்ப திமிர் பிடிச்சவ, ரொம்ப அரகண்ட், இவளுக்கு என்ன எல்லாமே அவள் காலடியில் இருக்கு. விமனுக்கு மட்டும் இல்லை, அது அந்த மாதிரி ஒரு அதர் டேக்ஸ் இருக்குது. அந்த டேக்ஸ் வந்து ஆண்களுக்கு பொதுவாக வரவே வராது. இவங்களுடைய உழைப்பினால, இவங்களுடைய சென்சிபிள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால இன்றைக்கி இவங்களுக்குன்னு அந்த அசெட் அவங்க க்ரியேட் பண்ணது, அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டாண்டிங் இஸ் கிரேட். அண்ட் ஷி ஒர்க்ஸ் பேஸ்ட் ஆன் ஹர் ரூல்ஸ். அதை பண்ணுறதுனால அதுக்கு நிறைய டேக்ஸ் இருக்குது. ஆனால் அந்த டேக்ஸை மீறியும் ஷி வேர்ஸ் தட் ஸ்மைல். அது எப்படி சாத்தியப்படுத்துறீங்க? அதுக்கு உங்களை எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க? தட்ஸ் மை கொஸ்டின் ஃபார். வேற ஒரு சீனியர் ரேங்கர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் சரண்டர் ஆகிட்டேன். இப்போ இல்லை, ஒரு ஆக்ட்ரஸாக உங்களை நாங்கள் பார்த்துருக்கோம் தெரியும். பட் அண்ட் யூ பியூட்டிஃபுல் ஆஸ் அ மாம் ஆல்சோ. பட் மதர்ஹுட்டில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ் என்னவா இருக்கும்? எப்படி என் தலைவி பார்த்தீங்களா, டக்குன்னு வேற ஃபேசட்டே ஓப்பன் பண்ணி விட்டாங்க. ஆனா அவங்க பர்சனல் லைஃப், அவங்க கிட்ஸ் பத்தி அவ்வளோ பேசுனது இல்ல. ஆமா, சோ இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதையும் நம்ம இன்வெஸ்ட்மென்ட்ட கொஞ்சம் தூரமா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். That's a nice question actually. It's beautiful. சரி, உங்க क्वेश्चन. Something related to what Amma asked. இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு மீடியா பேக்கிங் இல்லாம ஒரு ஃபேமிலில இருந்து வருது, and to sustain in this is very very difficult. அது நீங்க அழகா பண்ணிருக்கீங்க. But how have you done it with so many men opposing you all the time? Constantly you've had so many men bring you down on your career vechi, on your relationship wise la, and to have someone like Vicky sir on a larger level to help you out is something that is so pretty. But with so many men backing you down all the time in the industry throughout, how do you manage to stay so strong? இல்ல, என்ன ஸ்ட்ராங்கான क्वेश्चन ரெண்டா இருந்தாலும் இதுல வந்து நாங்க இமோஷனுக்கு வேல்யூ கொடுத்து, thank you, ஒரு மதர்ஹுட்டை வந்து போற்றி அம்மாக்கு வந்து ஒரு பாயிண்ட் குத்துறோம். கடைசியா ஒரு போட்டு எங்க அக்காக்காக போடுங்க, பாயிண்ட் கொடுத்து அக்கா ஜெயிக்க வைப்போம். நிறைய ஸ்பெக்குலேஷன் அவங்களுடைய வாழ்க்கையில் இப்போ சுற்றிக்கிட்டே இருக்குது இல்லையா? ஃபார் த லாங்கஸ்ட் டைம் ஆஃப் ஹர் லைஃப் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ஸ் பற்றிலாம் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லவே இல்லை. ஆனால் சமீப காலத்தில் நிறைய ஸ்பெக்குலேஷன்ஸ் அபவுட் த ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்னு யாரும் கிளாரிஃபை பண்ணுற ஒரு முயற்சி எடுக்கவே இல்லை. அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? அவ்வளோ ஸ்பெக்குலேஷன், அவ்வளோ அப்யூஸ், அவ்வளோ விஷயங்கள் நடுவில் கூட டு ஸ்டாண்ட் பை வாட் ஷி பிலீவ்ஸ் இன் இஸ் ரைட் ஃபார் ஹர். அதுக்கு ஐ திங்க் Trisha deserves a huge round of applause and huge gratitude for holding her head up. ஏன்னா அவ்வளோ ஸ்பெக்குலேஷனில் வந்து அவங்களுடைய ரியாக்ஷன், அவங்க ரெஸ்பாண்ட் கூட பண்ணலை, ரியாக்ட் பண்ணுறதுலாம் ரொம்ப தூரம். அவங்க டக்குன்னு ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு கூட அவங்களுக்கு தோணலை, அவசியப்படலை. So the fact that she didn't respond, I think puts an end or a full stop to that speculation. So thank you for not responding. ஏன்னா நம்மளை பற்றி பேசுகிறவங்க 1000 பேர் இருக்கலாம், ஆனால் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கும்போது இட் இஸ் ஜஸ்ட் அ பார்க்கிங் டாக் அப்படின்றதுக்கு நீங்கள் பதில் சொன்னதுக்கு பெரிய நன்றின்னு நான் சொல்லுவேன். இட்ஸ் ஜஸ்ட் அ தேங்க் யூ. தட் இல் வாட் ஐ வுட் சே டு ஹர். யா, ஃபென்டாஸ்டிக். அடுத்து சிமிலர் டு yours but not, it's like a question தான். நிறைய பேரியர்ஸை நீங்கள் பிரேக் பண்ணியிருக்கீங்க. அண்ட் ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பேரியர் நீங்கள் பிரேக் பண்ணது இது வரைக்கும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை. Staying single. Yeah, staying single, which is amazing.
பட் அகெயின் எனக்கு கேட்கணும்னு தோணும்ல, எனி ஐடியாஸ், எனி இந்த ஃபியூச்சர் கல்யாணம் வைப்போம், ப்ளீஸ் டெல் டா, லிட்டில் பிட் ஹிண்ட் டு கிவ் ஆல்சோ வில் பி ஹாப்பி. உனக்கு நிறைய சான்ஸ் இருக்கு ஆங்கர் ஆகிறதுக்கு. முடிஞ்சு கதை முடிஞ்சிச்சு. சூப்பர். ஓகே. For a lot of, for a larger part of her life, she is always working. So that time away from Izzy, her little dog, how does she deal with this is what I would ask. Because that separation anxiety is crazy. Nala Simbawa paadi naal paakranale I'll feel so, distant and I'll miss him. So how does she deal with that time away from Izzy is what I'll ask. Dog mother-ஆ ஒரு question வந்து அவங்க கேட்டுட்டாங்க. But this is my point for sure. ஏன்னா காதுல வந்து ஜாரான்னு சொல்றாங்க, பட் இது thumbnail question அர்ச்சனாக்கா தான். நீ அச்சுவ தான் சொல்றேன், எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும். இல்ல இந்த क्वेश्चन உண்மையாவே வந்து அது ஒரு போல்டான ஒரு क्वेश्चन. ஆமா, ஸ்பெகுலேஷன் ஓடிட்டு இருக்க டைம்ல பதில் சொல்றது, ரெஸ்பாண்ட் பண்றது, ரியாக்ட் பண்றதுன்றது ரொம்ப அப்படியே இதுவா இருக்கும் ஒரு விஷயம். நான் ஐ ஹவ் டன் இட். ஏன்னா எனக்கு தெரியும், ஐ பீன் இன் தோஸ் ஷூஸ். ஒரு ஸ்பெகுலேஷன் நடக்குது, நம்ம மேலே ஒருத்தங்க அள்ளி வாரி விசிறி அடிக்கிறாங்கன்ற டைம்ல இல்லைங்க அது நான் அதெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லணுன்றது நமக்கு தோணும். ஆனால் அவங்க அதெல்லாம் பண்ணவே இல்லைல்ல, அவங்க ரெஸ்பாண்டே பண்ணலை, அவங்க மாத்திரம் அவங்க வாழ்க்கையை நடத்துனாங்கல்ல. டு பிரீத் த்ரூ ஸ்பெகுலேஷன், ஐ திங்க் தட்ஸ் வை ஷீ இஸ் த குவீன். ட்ரூ. ஆனா வின்னர் கிடையாது, டை தான். ஓகே தான், அது பிரச்சனை இல்லை. லாஸ்ட் ஒரே போட்டோ. ஓகேமா. அர்ச்சனாக்கா இது கேட்டுட்டாங்க, அந்த கேள்வி ஆல்ரெடி கேட்டுட்டாங்க. வாட் இஸ் யுவர் क्वेश्चन? நான் முடிச்சிட்டேன். பாஸ் பண்ணலாமா? ஓகே. என்ன தைரியத்தில் விட்டு போனேன் நான் கேட்பேன். எப்படி இவங்க 2 பேரோட விட்டுட்டு போனேன் நான் கேட்பேன். ஐ திங்க் இல்லை, வெளில இருந்து பார்க்கும்பொழுது நீங்கள் 3 பேருமே வந்து ஒரு பர்சனாலிட்டிஸாக இன்னைக்கு மாறி இருக்கிறதுல அவங்களுக்கு தான் ஒரு ஃபுல் கிரெடிட் நினைக்கிறேன்ல. எவ்வளோ விஷயங்கள் அவங்க அப்படியே உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ஃபேமிலி, இதுதான் ஃபேமிலி, இப்படி தான் ஒரு ஃபேமிலி இருக்கும் அப்படிங்கிறத வந்து எப்போவுமே கான்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேமிலியை பார்த்து ஐ திங்க் நிறைய பேரால் அந்த மாதிரி இருக்க முடியலங்கிறதுனால தான் அந்த ஹேட்டே வருதுன்னு நினைக்கிறேன். நம்மக்கிட்ட இது இல்லையே அப்படின்றதுனால நிறைய நேரங்களில் கோவத்தின் வெளிப்பாடு தான் அந்த வெறுப்பு. முன்னாடிலாம் என்னோடய ரியாக்ஷன் அந்த வெறுப்புக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்போல்லாம் எனக்கு அந்த ரியாக்ஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஐ ஒன்லி சென்ட் அ லாட் ஆஃப் லவ் டு பீப்புள் ஹூ ஹேட் அஸ் அண்ட் நாட் ஜஸ்ட் பர்சனலி. அவங்க நான் அந்த ஹேட் போடுற இடத்துல நான் அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணவே மாட்டேன். அவங்களோட பேஜுக்கு போய் அவங்களுக்கு பர்சனலாக அந்த மெசேஜ் அனுப்புவேன். ஐ நோ யூ கோயிங் த்ரூ சம்திங் அண்ட் யூ ஹேட் மீ ஃபார் அ சர்டன் ரீசன், பட் ஐ ஜஸ்ட் விஷ் யூ ஹீல். ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ டு அன்ஃபாலோ மீ. உடனே நான் அன்ஃபாலோ பண்ணிவிடுங்க. நான் வர எல்லா இடங்கள்லையுமே டிலீட் பண்ணிவிடுங்க. என்னை ஃபாலோ பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை கஷ்டப்படுத்துகிற முகமாக நான் எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய ஒரே ரிக்வெஸ்ட். ப்ளீஸ் டோன்ட். தயவுசெய்து ஐ வில் டெஃபினெட்லி ப்ரே ஃபார் யூ அப்படின்னு நான் சொல்லி முடிச்சிடுறது. எனக்கு இப்போலாம் கோவமே வரதில்லை தாரா. சமத்தாயிட்டேன். ஏதோ ஒரு மொமெண்ட் ஆஃப் வீக்னஸில் பாஸ்ன்னு சொல்லிட்டேன். பட் ஐ திங்க் நவ் ஐ கேன். வாட் இஃப் ஷீ இஸ் ஆக்சுவலி லிஸ்னிங்ல? அப்போ அந்த சான்ஸை மிஸ் பண்ண வேண்டாம். சேம் தான். ஐயோ ஓகே பேபி கேட்டுட்டு கூடவே இரு. கண்டிப்பா ஐ திங்க் லாட் ஆஃப் பிளெஸிங்ஸ், டபுள் ட்ரிபிள் பிளெஸிங்ஸ் நினைக்கிறேன். இப்போ வந்து கோபி நான் சொன்ன மாதிரி பக்கத்தில் முன்னாடி எல்லா பக்கமும் 360 டிகிரி சர்வைலன்ஸில் வந்து அது இருந்துகிட்டே தான் வந்து ஷவர் ஆக போகுது. And with all of us. ஏன்னா இப்போ அந்த சக்தி இருக்குல்ல அவங்க கிட்ட, எல்லா இடங்கள்லையும் இருக்கணும், எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் இருக்கணும். That's big. Yeah. We'll just take a moment. என்னன்னா எங்க அக்கா இதனால ஒரு குவீன், எங்க அம்மா இதனால ஒரு குவீன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வந்து அதை சொல்ல போறோம். கொஞ்சம் கஷ்டம் தான். இல்ல, she is the queen in my life because எனக்கு ஒரு விஷயம் பண்ணால் அது கரெக்டாக இருக்கும்னு தெரிஞ்சாலுமே நான் வந்து அவகிட்ட போய் ஒரு வாட்டி கேட்டுட்டு தான் நான் அதை பண்ணுவேன். ஏன்னா நாளைக்கு ஏதாவது தப்பாகிடுச்சுன்னா நீ சொன்னால் தானே நான் பண்ணேன்னு சொல்லுவேன்ல. அதனால தான் என் லைஃபோட குவீன். என்னடா இப்படிதான்டா கேட்டுதான் பண்ணுவேன்னு வச்சா நான் அப்படி ஒரு செகண்ட் யோசிக்கிறேன், என் தங்கச்சி ஒன்று இருக்கேன் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. தெரியும் நான் சீரியஸாக இருந்துச்சு, காமெடியாக முடிச்சேன்னு, ஜோக்ஸ் அப்பார்ட். பட் ஆனஸ்ட்லி ஷீ இஸ் த குவீன் ஆஃப் மை லைஃப் பிகாஸ் வெதர் ஐ எம் வீக் or whether I'm strong or whether I need advice or whether she needs advice or no matter what it is, என் லைஃப்பில் சுற்றி இருக்கிற எல்லா சின்ன விஷயங்களும் பெரிய விஷயங்களும் சார்ந்த ஒரு இதில் வந்து she is always in it. She is always in that and I think only a queen can do that. Only a queen can be there, you know, for this family, for this family, for that family. அந்த எனர்ஜி அவளுக்கு எப்படி கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. பட் she is just the queen of our lives for sure. It is very easy. ஒரு பொண்ணோட அம்மா பேசிக்கலி ஒரு கேர்ள் சைல்டு இருந்தாலே உடனே ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க. 8 மணிக்கு மேலே வெளியே போகாத, பசங்களோட சுற்றாத, அந்த மாதிரி இருக்கிறது இஸ் வெரி வெரி ஈஸி. ஆனால் நீ மாரலாக என்னெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு எல்லாத்தையும் பண்ணு,
அப்போது நீ பட்டுட்டு திருப்பி வந்தேன்னா நான் இங்கே தான் இருக்கேன்னு ஃப்ரீடம் கொடுக்கறது ரொம்ப டிஃபிகல்ட். அது எங்கள் அம்மா எனக்கு எப்போவுமே பண்ணியிருக்காங்க. அண்ட் ஐ நோ ஷி வில் கண்டினியூ டூயிங் தட். அதனால ஷீ இஸ் மை குவீன். ப்ளஸ் செஸ்ஸில் இருக்கிற குவீன் மாதிரி எல்லா பக்கத்தும் வளைஞ்சு எல்லா பக்கமும் கண்ணு இருக்கும்ல, அந்த மாதிரி. ஸோ தட் இஸ் ஆல்சோ வை ஷீ இஸ் த குவீன். எப்படி? ஸோ இப்போ வந்து நான் இந்த மொமெண்ட் நான் எடுத்துக்கிறேன், நானும் சொல்லிடுறேன் ஏன் நீங்கள் குவீன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஐ திங்க் நாட் ஓன்லி ப்ரொஃபஷனலி ஒரு ஆங்கராக அடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற அந்த ஸ்பேஸ் அதுலேருந்து ஆரம்பிச்சு, இல்லை யார் உங்களை சுற்றி உங்களுக்கு ஒரு நல்ல வேலை பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு சோஷியல் மீடியாவில் அந்த தக்க ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுலேருந்து சரி, கூட ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் பொறுப்பெடுத்துக்கிறதுலேருந்து சரி, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லார் முகத்துலேயும் ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கணுங்கிறதுலேருந்து சரி, ஏதாவது ஒரு நல்ல டேலண்ட் இருக்கா அதை ரெக்கக்னைஸ் பண்ணி ஏதாவது ஒரு வேலை அவங்களுக்கு போட்டு கொடுப்போமா அப்படின்றதுலேருந்து சரி, இப்படி வந்து ஐ கேன் ஜஸ்ட் கோ ஆன் அண்ட் ஆன் அண்ட் ஆன் அண்ட் ஆன் அண்ட் ஆன். ஸோ தட்ஸ் எனக்கு ஐ எம் ஜஸ்ட் ஜோக்கிங். So that's why you are a queen and you will be the queen forever. Thank you darling. Thank you. ஸோ இன்னும் இந்த 26 இயர்ஸ் அப்படின்றது வந்து நம்ம ஒரு ஆரம்பிக்கிறதா வந்து நினச்சிக்கலாம். இன்னும் லைக் ஃபாரெவர் அது வந்து போகணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஒரு பக்கம் வந்து ஆங்கரிங் அவதாரத்தில் பிச்சு பெடல் எடுத்தாச்சு, இப்போ ஆக்டிங்கில் நாங்கள் இன்னும் நிறைய ரோல்ஸ்லாம் வந்து எதிர்பார்க்குறோம். அது நடக்குமான்னு தெரியல, பட் ஐம் வெரி ஹாப்பி இன் டிவி. ஆங்கரிங் இஸ் மை ஜோன், இஸ் மை ஸ்பேஸ். ஐம் வெரி ஹாப்பி ஹியர். அண்ட் இந்த ராணியோடைய ஒரே ஒரு கட்டளை தான், தாரா, த ஜேர்னி யூ அண்டர்டேக்கன் இஸ் பியூட்டிஃபுல் தாரா. And I really wish that ஒரு நாள் I am sitting on that side and you are sitting on this side and I get an opportunity to do this with you. I manifest this for you. நான் நிஜமாக வேண்டிக்கிறேன், உனக்கு ஒரு பெரிய இடத்துல ரொம்ப பெரிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சு நீ ஆசைப்படுறது எல்லாம் நடக்கணும். அண்ட் ஒரு நாள் நாங்கள் உட்காந்துருக்கணும், நீ இங்கே உட்காந்துருக்கணும். And I should ask you a lot of questions. Thank you. Lots of love and respect. அதான் நான் சொன்ன மாதிரி எல்லா பெஸ்ட் திங்ஸ் உங்களை அப்படியே வந்து பம்பாட் பண்ணிட்டோம். அப்படியே போதுண்டா எனக்கு போதுண்டா அப்படி சொல்கிற அளவுக்கு எல்லா பெஸ்ட் திங்ஸ் வந்து உங்களுக்கு நடக்கட்டும். தேங்க்யூ ஸோ மச். நீங்கள் 2 பேரும் வந்தது ஐ திங்க் அதுதான் ஒரு கம்ப்ளீட் நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். எப்பவுமே வந்து அந்த சியர் லீடராக வந்து இருந்துகிட்டே இருக்கிறது அது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதை கான்ஸ்டண்ட்டாக வித் ஃபுல் ஸ்மைல் நீங்கள் பண்ணிட்டே இருக்கீங்க, அதுக்கு தேங்க்யூ ஸோ மச். சூப்பர், ரொம்ப ஃபுல் ஃபீலிங்கா இருக்கு ரொம்ப நாள் கழிச்சு. ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூ. India Glitz presents Glitz Queen Awards 2026. Title sponsor GT Holidays, South India's #1 travel brand. Anuj Styles, ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Styles. Supported by IBNC Food Restaurant, where taste meets elegance. Presta Women's Innerwear, அனைத்திலும் பெஸ்டா. Presta Innerwears, leggings and nighties. Raga.com. Powered by ஜெயச்சந்திரன். குறைந்த விலையில் நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடம். Wi-Fi Housing and Properties. தேடுறதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Hospitality partner Hotel Park Elansa, Chennai.